வணக்கம், நான் உங்கள் யஷ்வந்த் குமார். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் பேச்சுலர்ஸ்க்காக ரெசிபிஸ் அப்லோட் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுவும் முக்கியமாக சிக்கன் ரெசிபிஸ் நிறைய கேட்டிருந்தீங்க. அதை கேட்ட ஒவ்வொருத்தருக்காகவும் இந்த ரெசிபி டெடிகேட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. ரொம்ப குறைவு தான், இருந்தாலும் இதோடைய சுவை பிரமாதமாக இருக்கும். இப்போ நம்ம ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் இங்கே ஒரு பவுலில் 500 கிராம் அளவு சிக்கன் வச்சுருக்கேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அதன் பிறகு 1/2 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது, 1 டேபிள் ஸ்பூன் அளவு கசூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இந்த இன்க்ரீடியன்ஸை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்கு மாறாக நீங்கள் கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு. இந்த ப்ரிப்ரேஷனில் உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது கூட நம்ம ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ கெச்சப் சேர்க்க போகிறோம். இப்போது எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா கம்பைன் ஆகிற அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து ஒரு 30 to 40 மினிட்ஸ் ரெஃப்ரிஜரேட்டரில் வச்சு நல்லா மேரினேட் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. இதை குக் பண்ண போகிறோம். அதுக்காக இங்கே ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லேசாக சூடானதன் பிறகு நல்ல ஒரு மனம் கொடுக்கறதுக்காக 2லேருந்து 3 இனுக்களவு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிந்து இதில் இருக்கக்கூடிய மனம் வெளியே வரும்போது நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனும் சேர்த்துக்கலாம். லேசாக ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டதன் பிறகு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு அடுத்து ஒரு 10லேருந்து 12 நிமிடம் குக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. இது ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை எடுத்து அழகாக ஒரு பவுலில் போர்ஷன் பண்ணிக்கலாம். ரொம்பவே சுவையான சுலபமான சிக்கன் மசாலா செய்கிறது எப்படின்னு பார்த்துட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு சூப்பர் ரெசிபியோட நான் சந்திக்கிறேன். Until then, bye from Yeshwanth.